இடத்த பாருங்க ஏலியன்ஸ். அதான் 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 ஒன்று 2 3 4 5 நம்ம பைக் சேர்த்து 6 பைக், மொத்தம் 11 பேர். ஒரு பைக்கில் மட்டும் ஒருத்தனா போகிறான். காரணம் என்னன்னா அவன் பல்சர் 125 வச்சுருக்கான். அவன் வண்டியில் தான் பிள்ளைலாம் வர்றது பிளானு. பட்டு வண்டி ஏறாதனால என் பைக்கில் வந்துட்டுருக்காங்க. ஸோ மொத்தம் 11 பேர். இன்னொருத்தன் வர வேண்டியது அது கடைசி டைமில் மிஸ் ஆகிடுச்சு. எனக்கு இன்னொருத்தன் வர மாதிரி அவன் மிஸ் ஆகிடுச்சுனோன்னு இன்னொருத்தனை பிடிச்சோம். கடைசியாக அவனும் மிஸ் ஆகிட்டான். முதல்ல கடைசியாக பிளான் போட்ட மாதிரியே ஆள் வந்து மட்டும் தான் எக்ஸ்ட்ரா 2 பேர்த்து சேர்த்து வந்து 2 பேருமே வரல கடைசியில். இப்போ கடைசியில் 11 பேர் ஆச்சு, இல்லைன்னா 12 பேராக இருந்திருக்கும். அதுதான் இங்கே மேட்ரு. மேட்ரா என்னங்க சொல்கிறீங்க? அதான் மேட்ரு தான். நான் வேணா உனக்கு ஒரு பெரிய பொம்பளை பொம்மை வாங்கி தரேன், கட்டி பிடிச்சின்னு வச்சுக்கிறேன். எப்போ பார்த்தாலும் காஞ்சலவே இருக்கிறேன். இடத்த பாருங்க ஏங்க. இது வேற மாதிரி கட்டே பண்ணல. நான் எடுத்ததுலேருந்து கட் பண்ணாமல் போயிட்டுருக்கேன். அது பாட்டுக்கு கண்டென்ட்டும் நிறையா இருக்குது. அதே டைமில் இந்த வியூவை வந்து கட் பண்ண தோணலை. மெமரிஸ்க்காக வச்சுக்கலாம் அப்படிப்பட்டு தோணுது. அவ்வளோ அழகாக இருக்குது. வெரி செம்ம சொல்லுங்கள். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டு நல்ல ஆளுன்னு சொல்ல முடியுமா? இல்லை மழை பெய்யுது கொஞ்சம் நான் சன்சன் இருக்கிறேன். ஓகே அப்போ நான் சொல்கிறேன். பட் அதை தாண்டி எப்படி இருக்குது ஏலியன்ஸ் நீங்களே சொல்லுங்கள். இதெல்லாம் வீடு கட்டி செம்மையாக இருக்காங்களா? அது பார் அப்படியே உட்காந்துட்டே ரோட்டை ரசிச்சுக்கிட்டே வரப்போகிற வெஹிக்கிளை பார்த்துட்டு அதுதாங்க சிம்பிள். பசங்களாலே சிம்பிள் தான். அதுவும் நான் ரொம்ப சிம்பிள். அதெல்லாம் வந்து ஒரு இடத்துல மூலையில் உட்காந்து சேரை கிடச்சா கொஞ்சம் அந்த மாதிரி கேட்டகரி தான். நான் ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு அப்படியே ரோடையோ இல்லை ஏதோ ஒரு இடம் இருக்குன்னா அதை அப்படியே ரசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டோன்னா வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த இடத்துல மர்மல் ஃபால்ஸ் 5 கிலோமீட்டர் இருக்குது. 5.5 கிலோமீட்டர். ஸோ அங்கே தான் போக போகிறோம். இன்னும் 5.5 கிலோமீட்டர் 16 கிலோமீட்டர் இருந்துச்சு. சடனாக நம்ம வந்துட்டோம். சரசர் அந்த செயின் லூப் படிச்சுட்டு சரசர் நிற்காமல் வந்துட்டோமா கடற்கரைன்னு போயாச்சு. இப்படிக்குள்ள ஒரு வீடியோ எடுத்தாச்சு அதே டைமில். இப்போ நம்ம நேராக அந்த 5.5 கிலோமீட்டர் தாண்டி போய் மர்மல் ஃபால்ஸை பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்புங்க. இடத்து வீடியோ பாருங்கள். வீடியோ வேறு மாதிரி மேலே பாருங்கள் பால்கனி இருக்கா. அந்த பால்கனியில் மட்டும் உட்காந்துட்டு அப்படியே ரசித்தா வேறு மாதிரி இருக்கும். திங்கள் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமும் மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமும் நினைப்பல, வந்து வந்து போகுதம்மா எண்ணம் எல்லாம் வண்ணமம்மா. ஃபுல்லாக இங்கே லப்பர் தோட்டம் தான் நினைக்கிறேன். இது லப்பர் மரம் தானே இது? ஆமாம் ஏலியன்ஸ். எப்படி இருக்குது அங்கிட்டு ஒரு வீடு. ஆஹா கண்டிப்பாக வரணும். இந்த மாதிரி இடத்துக்கு வந்து வீடு கட்டி உட்காந்துருக்கு கடைசி காலத்தில். எனக்கு ஊட்டியில் தான் கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த இடமும் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. ஊட்டிக்கு போகும் கம்பேர் பண்ணி பார்த்து எது நல்லாயிருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல. அப்புறம் அந்த லைன் மோஸ்ட்லி வந்து லெஃப்ட்லேயே போங்க, ரைட்டில் போகக்கூடாது. ஏன்னா ரைட்டில் அவங்க வரும். சடனாக வந்து எகிரிட்டாங்கன்னா டக்குன்னு உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எப்பவுமே லைன்லேயே இந்த லைனை பிடிச்சே நீங்கள் போங்க. எகிரணும் அப்படின்னா மட்டும் வந்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த லைனுக்குள்ளேயே நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க.
இடம் ஏக போகமாக இருக்கா. ஸ்மெல் வருது. பிரேக்காக போயிட்டோ. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஆஃப் ஆகுது, சூடாகுது. அது சூடாகும். இந்த புகை வருது. நிப்பாட்டவே வராது வந்து. இல்லை இப்போ ரன்னிங்லேயே தெரிஞ்சிருக்கும், இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஒர்க் ஷாப் இருந்தாலும் லைட் வேணும்ல, பிரேக் ஷூ வேணும்ல. ஒர்க் ஷாப் இருந்தாலும் என்ன பிரயோஜனம், பிரேக் ஷூ வேணும். அதான் எனக்கு தெரிஞ்சு நேராக பிளேட் இதில் போய் அடி விழுது. அப்படியே இது போயிடும், அந்த இது போயிடும், டிஸ்க்கு அப்படியே தேஞ்சிரும். இல்லைன்னு சின்ன பண்ணு தெரில. இங்கே பிரேக் பேட் மாதிரி தான் தெரியுது லைட்டாக இன்ஜினில் இருந்து மாதிரி. என்னாச்சு தப்பா ரூட்டுக்கு வந்தா நினைக்கேன். நீ ஒரு கலுசர். இவங்க டார்ச்சர் பத்தாது, ஓன் டார்ச்சர் வேற. ஏன் போட்டு உயிரை வாங்குற? ஒர்க் ஷாப் இருந்தாலும் இது வேணும்ல. வேற எதுவும் ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியாது. ஆஹா, பழசா அவன்கிட்ட இருந்தால் பெட்ரு. இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஒர்க் ஷாப் இருக்கான் திரும்ப. மீன்ஸ் ஒர்க் ஷாப்பை போய் பார்த்துட்டு புரியல. எங்கே இருக்குது ஒர்க் ஷாப்பு? எது ஒர்க் ஷாப் சொன்னா? இது பெட்டிக்கிறல்ல. அலையன்ஸ் ஒர்க் ஷாப் தேடி போயிட்டுருக்கோம். ஒர்க் ஷாப்பில் எதாவது கிடச்சுன்னா இன்ஃபர்மேஷன் இருக்குது. அப்பா இது கிடையாது, இது ஃபால்ஸ் நான் சொல்கிறது. எதில் தான் ஸ்மெல் வருதா? நம்ம வண்டியிலேருந்து திருக்கணும்னா ஸ்மெல் வருதான்னு தெரியல. அது அதில் தான் ஸ்மெல் வருது. ஏலியன்ஸ் ரொம்ப புகை வருது. ஆரம்பிச்சு கர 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 கர. பின்னாடி ஆளுங்கன்னா ஸ்மெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிட்டு இதான் வச்சுங்களேன். ஒன்றும் வரலன்னு நினச்சி போயிட்டே இருக்கும். டிஸ்க்கு அப்படியே தேஞ்சிடும். டிஸ்க்கு தேஞ்சுன்னா டிஸ்க்கு அப்படியே மாத்திர மாதிரி இருக்கும். அப்புறம் பிரேக்கு பிடிக்க மாட்டேங்குன்னு சொல்கிறேன்னா சுத்தமாக நமக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்க ரைடிங். எங்கே இருக்குது? இந்த இங்கே இருக்குன்னு நினைக்கேன். ஏதாவது செகண்ட்ஸில் ஏதாவது வச்சுருப்பாங்க. கேட்டு பார்ப்போம். மீன்ஸ் பஞ்சர் மட்டும் பார்ப்போம்னு சொல்கிறாங்க. ஆமாம் கேட்டு பார்த்தா தானே தெரியும். இந்த வரேன். லீவ் ஆகும். அப்போ ஏன் திறந்து வச்சுருக்கேன்? லீவா? கடையில் வந்து ஆள் கிடையாது. அப்போ ஏன் திறந்து வச்சுருக்கோம்? ஏர் மட்டும் தான் அடிப்பாங்க. ஓ நான் ஏருக்கு மட்டும் அடிச்சு விட்றேன்னு ஏர் மட்டும் ஏருக்கு மட்டுமா? ஆயில் போட வச்சுருங்க. ஆயில் போட வேண்டியதானே? சும்மா எடுத்து போடு அப்படி இருக்காமா. சரி சொல்கிறேன். ரைட்டு தான். எல்லோரும் ரைட்டு தானே போனாங்க.
ரைட்டில் தான் போனாங்க எல்லோரும். நினைக்கிறாங்களா? ஒருத்தன் தான் நிற்கிறான், மீதி எல்லாம் இங்கே தானே போனாங்க இல்லையா? அங்கே தான் நிற்குது. அதான் நான் சொன்னேன். இப்படி தானே போகணும். ஆ அதான் இங்கிட்டு தானே இருக்குது. ஒரு ஷாப் தானே போகணும். ஆ ஒரு ஷாப் தானே போகணும். அவங்க ரூட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம போய் பார்ப்போம். நம்ம போய் பார்ப்போம். வா. ம் அதான் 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 அதில் பார்த்துட்டே வரணும். ரிலையன்ஸ் 1 கிலோமீட்டர் ஒர்க் ஷாப் இருக்கான். போய் பார்த்துட்டு வண்டி ரெடி பண்ணேன்னா இப்போ பீஸ்ஃபுல்லாக இறங்கவும் முடியாது, ஊருக்கும் போக முடியாது. ஏன்னா ஹைவேலையும் போக தேவைப்படும். எப்போனாலும் வந்து ரொம்ப உரசும். ஹைவேல கொஞ்சம் விரட்டி வேற போகுமோ கண்டிப்பாக உரச ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக வந்து சரி தாத்தா. ஒர்க் ஷாப் ஊருக்குள்ள வந்திருக்கோம். ஒர்க் ஷாப் இருந்தால் சூப்பர். ஒர்க் ஷாப் இருக்கிறதோட சப்போஸ் பேடு போயிருந்துச்சுன்னா பேடு ஏதாவது செகண்ட்ஸ்லேயோ ஏதாவது அவங்க வச்சுருப்பாங்கல்ல, அதில் கொஞ்சம் இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். என்ன பிரச்சனைன்னு தெரியல. செயினா பேடா டிஸ்க் எதுவும் வளைஞ்சிருக்கா, ஏன்னா நேற்று ஏற்றினதில் ஏதாவது ஆயிடுச்சா என்னன்னே தெரியல. வண்டிக்கு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சுன்னா அது அப்படியே புகையுது, அப்படியே கப்ப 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 கப்ப. ஸோ அதனால் நம்ம மாற்றியே ஆகணும். அதனால தான் இப்படி ஆடி போயிட்டுருக்கோம். பார்ப்போம். இது கிடையாது. பேர் என்னது? பேர் என்னது? பேர் என்னது? நேம் என்னது? ஒர்க் ஷாப் நேம் എന്നது? ഒന്ന് കട്ടേ ഉള്ളൂ, 1 കിലോമീറ്റർ കട്ടേ ഉള്ളൂ. ലെഫ്റ്റ് സൈഡിൽ ഒരെണ്ണമുണ്ട്, റൈറ്റ് സൈഡിലും ഉണ്ട്. പക്ഷേ ഇന്ന് ഞായറാഴ്ച തുറക്കുമെന്ന് അറിയത്തില്ല. ഓക്കെ ഓക്കെ പോയി பார்த்து തന്നത്. അപ്പോൾ சரி ஓகே. தேங்க்யூ தேங்க்யூ ചേട്ടാ. ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்க. ஓகே. திறப்பாங்களா இல்லையான்னு மட்டும் சொல்கிறாங்க. அதான் போப்போம். இங்கே ரெயின் ஜெட்டு போட்டிருக்கோம். ஃபுல்லாக மழை நின்றுச்சு. இங்கே வந்து இது இருக்கும், ஆனால் செயின் லூப் தான் இருக்கும் இதில். டூ வீலர் தான் இதுதான். இன்னும் அங்கே போய் பார்த்துட்டு வருவோம். 2 இருக்குன்னு சொன்னார்ல. இந்த இருக்கா? இந்த இருக்கு. ஏமாங்க உள்ளே சொல்கிறாங்களோ இல்லை, அந்த இருக்குது போர்டை சொல்கிறாங்க. ஃபோன் அடிச்சு பாரு. ஃபோன் வச்சுருக்குல்ல. ஃபோன் அங்கேயும் ஒரு 2 வீலர் இருந்துச்சு, அது பூட்டி தான் இருக்குது. இது கிடையாதான். சரியான புகை வருது. நவல் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
ஃபோன் நம்பர் வச்சு அடிக்கணும்ப்பா, அடிச்சிட்ருக்கான். பார்ப்போம் என்ன. அதான் அதான் யோசிக்க இப்போ கலட்டையா கலட்ட வேண்டாமா அப்படின்னு யோசிக்க வேண்டியது. கலட்டையா கலட்ட வேண்டாமானே மைண்டில் இருக்குது. A few moments later. கழட்டிடும், வெக்கையாக இருக்குது, சரியான வெக்கை.